Hi friends, welcome to Nam Mannin Manam. அருமையான சுவையில் சிக்கன் ட்ரம்ஸ்டிக் ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ட்ரம்ஸ்டிக்கு தேவையான பொருட்கள்: காஷ்மீரி சில்லி, சிவப்பு மிளகாய், இஞ்சி, பூண்டு, பெப்பர், சீரகம், மஞ்சள், லெமன் ஜூஸ், தண்ணீர், உப்பு. காஷ்மீரி சில்லியில் இருக்கிற காம்பை மேலே பிச்சுட்டு 8 காஷ்மீரி சில்லியை ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். நமக்கு காஷ்மீரி சில்லி அதிகமாக காரம் கொடுக்காது, கலர் தான் கொடுக்கும். 2 சிவப்பு மிளகாய். இது எல்லாத்துலேயும் தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற விட்டுறலாம். மிளகாயெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிளகாய்களை 2 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டுருங்க. சீரகம் 1 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டுருங்க. மஞ்சள் 1/4 டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன்னா பெரிய ஸ்பூனும் டீஸ்பூன்னா சின்ன ஸ்பூனும் எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ் 2 டேபிள் ஸ்பூன். நம்ம ஊற வச்சோல்லங்க மிளகாய், அதில் இருக்கிற தண்ணி 2 டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும் நம்ம அரைச்சது. இப்போ நம்ம சிக்கனை அங்கங்கே கீரலை போட்டுருங்க. இப்படி எல்லா சிக்கனையும் நம்ம கீரல் போட்டு வச்சுருவோம். இப்படி கீரல் போட்டுட்டு மசாலா தடவும் போது நல்லா அந்த மசாலாலாம் அந்த சிக்கனுக்குள்ளே ஊறி வரும். நம்மளோட சிக்கன் பீசஸ் 11 பீசஸ் வந்திருக்கு. கீரல் இந்த அளவுக்கு போட்டுருங்க. இப்போ 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். நல்லா கலக்கிக்கோங்க. எலும்புச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருங்க. அரைச்ச மசாலா எல்லாம் சிக்கன் பீசஸில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் மூடி வச்சு ஊற வச்சுருவோம். ரூம் டெம்பரேச்சரில் தான் வச்சுருந்தோம். நம்ம மசாலாலாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிட்டு பீசஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கால் பெரிய வெங்காயத்தை மட்டும் நீளமாக அரிஞ்சு உள்ளே பரப்பி விட்டுருங்க. ஒரு கையளவு மல்லித்தலையை தூவி விட்டுருங்க. மிதமான சூட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கமும். இப்போ திருப்பிட்டு எல்லா பீஸையும் திருப்பி விட்டுட்டு இன்னொரு 10 நிமிஷம் பின்னாடி பக்கம் முன்னாடி பின்னாடி வேக விட்டுருங்க. மொத்தம் 20 நிமிஷம். 10 நிமிஷம் முன்னாடி 10 நிமிஷம் பின்னாடி, அந்த மாதிரி. மீடியம் ஹீட்லேருந்து இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டோம்னா நம்மளுடைய சிக்கன் ட்ரம்ஸ்டிக் அருமையாக சாஃப்டாக ரெடி ஆயிருங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சிக்கன் ட்ரம்ஸ்டிக் அருமையாக வந்துருச்சு. உள்ள மசாலாவும் அருமையாக இறங்கியிருக்கு. கூட இந்த மாதிரி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம மண்ணின் மனம் சேனலுக்கு. தேங்க்யூ.